அனைவருக்கும் கியூட்டி டேஸ்டி சமையலின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா வெஜ் ஸ்ப்ரிங் ரோல் ரெசிபி. இந்த ரெசிபியை நம்ம வீட்லயே ஈஸியாக செஞ்சிடலாம். இதில் நம்ம காய்கறிகளும் கோதுமை மாவு மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஹெல்த்துக்கு நல்லது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வெஜ் ஸ்ப்ரிங் ரோல் ரெசிபி செய்யறதுக்கு 1.5 கப் அளவு கோதுமை மாவு ஆட் பண்ணுறேன். நீங்கள் கோதுமை மாவுக்கு பதிலாக மைதா கூட ஆட் பண்ணிக்கலாம். இதுலேயே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 நிமிஷம் மட்டும் நான் நல்லா பிணைஞ்சு எடுத்து வச்சுருக்கேன் மாவை. இப்போ நம்ம கையில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். கையில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு மாவு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா சுற்றியும் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. ஆயிலை சுற்றியும் அப்ளை பண்ண பிறகு மூடி போட்டு மூடிட்டு ஒரு அரை மணி நேரம் பார்த்திங்கன்னா ஊற வச்சுட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு மாவு பார்த்திங்கன்னா சாஃப்டாக கிடைக்கும். மாவு ரெடியாகிறதுக்குள்ள மசாலா செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கேரட், முட்டைக்கோஸ் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன், 2 உருளைக்கிழங்கு, ஒரு பெரிய வெங்காயம், 10 பீன்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். உங்ககிட்ட எந்த காய்கறி இருக்கோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நம்ம கட் பண்ணிவிட்டு நம்ம மசாலா செய்ய ஆரம்பிக்கலாம். மசாலா செய்கிறதுக்கு 4 டீஸ்பூன் அளவு ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆயில் நல்லா சூடான பிறகு கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக கறிவேப்பிலை கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். கறிவேப்பிலை நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். இதுலேயே 1/2 டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இதனுடைய பச்சை வாசனை போய் வர அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்டினுடைய வாசம்லாம் போயிடுச்சு. அதே சமயம் வெங்காயம் பாதி அளவுக்கு நமக்கு வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்த பிறகு நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிருக்க உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். நான் எல்லா காய்கறியுமே பார்த்தீங்கன்னா நீல வாக்கில் தான் கட் பண்ணியிருக்கேன். ஸோ இது நம்மளுடைய ஆப்ஷன் தான். நீல வாக்கில் கட் பண்ணும்போது நமக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் நான் இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். இதை நாம் ஒரு 3 மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு லேட் ஆகும். ஸோ அதுக்காக தான் நம்ம 3 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கோம். இந்த மாதிரி 3 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிருக்க கேரட்டும் பீன்ஸும் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நாம் 3 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். 3 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம மிக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிருக்கனால அடிப்பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுலேயே நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிருக்க முட்டைக்கோஸ் ஆட் பண்ணிக்கலாம். இதுலேயே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். முட்டைக்கோஸ் நமக்கு சீக்கிரமாக வெந்துடும். ஸோ அதனால தான் நம்ம முட்டைக்கோஸை லாஸ்ட்டாக ஆட் பண்ணியிருக்கோம். இதில் கொஞ்சமாக லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப அதிகமாகலாம் பண்ண தேவையில்ல, ஏன்னா நம்ம மசாலா தான் பண்ண போகிறோம். ஸோ அதனால் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு அந்த தண்ணியிலே பார்த்திங்கன்னா நம்ம காயை 3/4 பதம் வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ காயெல்லாம் பார்த்திங்கன்னா 3/4 பதம் வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்த பிறகு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், கரம் மசாலா தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதுலேயே தேவையான அளவு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மிளகு, சீரகம் ரெண்டையும் பார்த்திங்கன்னா பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை 1/2 டீஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கலாம். மசாலாவுடைய வாசம் போய் வர அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் மசாலா ஆட் பண்ண பிறகு அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம மசாலா ஆட் பண்ணனால பாத்திரம் ஃபுல்லாக நமக்கு அடிப்பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் ஓரளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா அதனுடைய வாசம் போகிற அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அதனுடைய வாசம் போயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மாவு அரை மணி நேரத்துக்கு பிறகு நமக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. வெஜ் ரோல் பண்ணுறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஷீட் ரெடி பண்ணிக்கலாம். சப்பாத்தி கல்லில் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா தேய்ச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் தேய்க்கும்போது மாவு ஒட்டுற மாதிரி இருந்தால் மேலே லைட்டாக கோதுமை மாவை தூவி விட்டுட்டு அப்புறம் இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இது மேலே ஃபுல்லாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். ஆயில் ஃபுல்லாக அப்ளை பண்ண பிறகு மேலே கோதுமை மாவை தூவி விட்டுக்கலாம் ஃபுல்லாக. இந்த மாதிரி பண்ணும்போது தான் பார்த்தீங்கன்னா நமக்கு ஷீட்டை எடுக்கும்போது நமக்கு ஒட்டாமல் வரும். இது மேலே பார்த்தீங்கன்னா இன்னொரு ஷீட்டை வச்சுக்கலாம்.
நம்ம ஃபஸ்ட்டு பண்ண மாதிரியே ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு மேலே மாவை தூவி விட்டுக்கலாம். இது மேலேயே பார்த்திங்கன்னா இன்னொரு ஷீட்டை வச்சுக்கலாம். டோட்டலாக பார்த்திங்கன்னா இதில் நமக்கு 3 ஷீட் கிடைக்கும். ஷீட்டினுடைய சைஸ் பார்த்திங்கன்னா பெருசாக இருக்கனால நான் வந்து அடுப்பு திண்ணை பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணிவிட்டு அது மேலே வந்து வச்சுட்டு ஃபுல்லாக நம்ம மெலிசாக வர வரைக்கும் பார்த்திங்கன்னா தேய்ச்சி எடுத்துக்கலாம். மெலிசாக பார்த்திங்கன்னா நான் தேய்ச்சி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம 4 கார்னர் சைடும் பார்த்திங்கன்னா கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் கட் பண்ணாமல் கூட அப்படியே கூட யூஸ் பண்ணுறதா இருந்தால் யூஸ் பண்ணிக்கலாம். இது நம்மளுடைய ஆப்ஷன் தான். இந்த மாதிரி கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு ஒரே ஷேப்பில் கிடைக்கும். ஸோ அதுக்காக நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். இதை பார்த்திங்கன்னா நம்ம தோசைக்கல்லில் போட்டுட்டு நம்ம வந்து ஷீட் மாதிரி ரெடி பண்ண போகிறோம். தோசைக்கல் சூடான பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஷீட்டை எடுத்து போட்டுடலாம். லைட்டாக பார்த்திங்கன்னா நமக்கு வெந்து வந்த பிறகு பார்த்திங்கன்னா நம்ம திருப்பி போட்டுக்க போகிறோம். லைட்டாக பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்தால் போதும். 2 பக்கமே இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம லைட்டாக வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரியே நீங்கள் எல்லா ஷீட்டையும் பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லா ஷீட்ஸையும் பார்த்திங்கன்னா தோசைக்கல்லில் போட்டுட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா ஷீட்ஸ் எல்லாம் நம்ம தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். நீங்கள் பிரிக்கும்போது கார்னர் சைடு இருந்து கொஞ்சமாக எடுத்துட்டு அப்புறம் பிரிங்க, நமக்கு ஈஸியாக வந்துடும். பார்த்திங்கன்னா தெரியும் ஷீட் நல்லா நமக்கு மெலிசாக வந்திருக்கு. இந்த மாதிரியே நீங்கள் எல்லா ஷீட்டையும் பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்க மசாலாவை கொஞ்சமாக கார்னர் சைடு வச்சுக்கலாம். இதை நம்ம ரோல் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் ரோல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக டைட்டாக பிடிச்சிட்டு இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க. இப்போ இதனுடைய 2 கார்னர் சைடையும் மடக்கி விட்டுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா கோதுமை மாவை கொஞ்சமாக லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு நான் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம் லைட்டாக. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்டஃபிங்லாம் பிரிஞ்சு வராமல் இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம மாவை வந்து பண்ணி விடுறோம். இந்த மாதிரி அப்ளை பண்ண பிறகு இதை அப்படியே வந்து ரோல் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரியே நீங்கள் எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கோங்க. வெஜ் ரோல் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நான் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் ரோல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கார்னர் சைடு வந்து பிரிஞ்சு வர மாதிரி பண்ணாதீங்க. ஏன்னா நமக்கு ஆயில் வந்து பொரிக்கும் போது உள்ளே போயிடும். இந்த மாதிரி ஃபுல்லாக கவர் பண்ணி நல்லா பண்ணிக்கோங்க. ஆயில் சூடான பிறகு நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்க வெஜ் ரோலை போட்டுக்கலாம். நீங்கள் வேக வைக்கும்போது நல்லா அப்பப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா பார்த்தீங்கன்னா கிறிஸ்பியாகவும் வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்த பிறகு நம்ம வெளியில் எடுத்துடலாம். இந்த மாதிரியே நீங்கள் எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கோங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நான் எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்துட்டேன். உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நான் எல்லா இதையும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன் இந்த வீடியோவில். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நமக்கு கரெக்டான ஸ்டஃபிங்கோட கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்கேன். இப்போ பாருங்கள், கட் பண்ணி காமிக்கிறேன். எவ்வளோ அழகாக பாருங்கள், உள்ள அப்படியே ஸ்டஃபிங்லாம் நமக்கு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லாவே நமக்கு கிறிஸ்பியாகவும் வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.